Hi friends, welcome back to Jai Silent. இன்னைக்கு நம்ம வீடியோவில் கோட்ஸ் ஒர்க் கிட்ட வச்சு எப்படி ஃபயர் அலாரம் செய்யறதுன்னு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், ரெட் கலர் பட்டனை எடுத்து சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. நீங்கள் கோட்ஸ் ஒர்க் கிட்ட இன்னும் வாங்கலை அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், யூஸ் பண்ணி பை பண்ணிக்க. இன்னைக்கு வாங்க. ஃபயர் அலாரம் செய்ய ஃபஸ்ட்டு நம்ம AA பேட்ரி 4 இருக்கிற பவர் சப்ளை பாக்ஸ் ஒன்று எடுத்துங்க. இது பேர் Q பாக்ஸ் ப்ராசஸர். இதுதான் நம்ம கோட்ஸ் ஒர்க் கிட்ட வச்சு செய்கிற எல்லா ப்ராஜெக்ட்டுக்கும் ரொம்ப முக்கியமான ஒன்று. அடுத்தது ஃப்ளேம் சென்சார் எடுத்துங்க, ஜம்பர் ஒயர்ஸ் எடுத்துங்க, பஸர் ஒன்று எடுத்துங்க, எல்இடி ஒன்று எடுத்துங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம கனெக்ஷன்ஸ்லாம் எப்படி கொடுக்கலான்றதை பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஃப்ளேம் சென்சார் எடுத்துங்க. ஃப்ளேம் சென்சாரில் இருக்கிற விசிசியை Q பாக்ஸ் ப்ராசஸில் இருக்கிற விசிசியில் கனெக்ட் பண்ணுங்கள். அதில் இருக்கிற கிரவுண்டை Q பாக்ஸ் ப்ராசஸரில் இருக்கிற கிரவுண்டோட கனெக்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் Q பாக்ஸ் ப்ராசஸரில் A பார்ட்டில் மட்டும்தான் கனெக்ட் பண்ணணும், B பார்ட்டில் எதையும் கனெக்ட் பண்ணக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக ஃப்ளேம் சென்சாரில் இருக்கிற அவுட்டை Q பாக்ஸ் ப்ராசஸில் இருக்கிற A1 கனெக்ட் பண்ணுங்கள். இப்போது Q பாக்ஸ் ப்ராசஸில் இருக்கிற A2 பாசிட்டிவில் கனெக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ ஃப்ளேம் சென்சாரோட கனெக்ஷன்ஸ் முடிஞ்சுது. அடுத்து நம்ம எல்இடியும் பஸரையும் எப்படி கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்ப்போம். ஃப்ரெண்ட்ஸ், எல்இடியில் இருக்கிற சிக்னலை Q பாக்ஸ் ப்ராசஸில் இருக்கிற M2 கனெக்ட் பண்ணுங்கள். MA இருக்கிற 2வது கம்பியில் கனெக்ட் பண்ணுங்கள். கிரவுண்டை M1 கனெக்ட் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் கம்பியில் கனெக்ட் பண்ணுங்க. பஸரில் சிக்னல் மைனஸ்னு 2 கம்பி இருக்கும். சிக்னலை M2 கனெக்ட் பண்ணுங்க. மேலே இருக்கிற கம்பியில் கனெக்ட் பண்ணுங்க. பஸரில் இருக்கிற நெகட்டிவை MA1 கனெக்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக கனெக்ஷன்ஸ்லாம் முடிஞ்சிடுது. இதை நம்ம ஒரு போர்டில் ஃபிக்ஸ் பண்ண போகிறோம். எங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஃபோம் போர்டு வேஸ்ட்டாக இருந்தது. அந்த ஃபோம் போர்டை நான் எடுத்துக்கிட்டேன். அப்ளை பண்ணி எல்லாத்தையும் ஒட்டி வச்சுடுங்க. ஒட்டினா தான் நீங்கள் டிஸ்மேண்டில் பண்ணுறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு வீடியோவில் அவ்வளோதான். இன்னைக்கு நம்ம ஃபயர் அலாரம் எப்படி செய்யறதுன்னு தான் பார்த்தோம். இந்த ப்ராஜெக்டை ஸ்கூல் பசங்களுக்கு செஞ்சு காட்டினா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.